ஹாய் ஹாய்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, குழந்தைங்களுக்கு கசாயம் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கசாயம்னா குழந்தைங்களுக்கு இந்த பனிக்காலத்துல ரொம்ப சளி பிடிக்குது, ரொம்ப கொருன்னு இருக்கு, ஃபீவர் வருது. இதுக்கெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்து மருந்து ஊத்திட்டே இருந்தோம்னா குழந்தைங்களுக்கு ஹாஸ்பிட்டல் மருந்து நிறைய யூஸ் பண்ற குழந்தைங்களுக்கு என்ன ஆகுதுன்னா உடம்புல எலும்பு வந்து ரொம்ப வீக் ஆயிடுது. அதனால நிறைய யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கூட நிறைய ரிசர்ச் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நான் மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து மருந்து ஊத்துறது அந்த அளவுக்கு நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். என் குழந்தைங்களுக்கு மோஸ்ட்லி நான் வீட்டில இருந்து ரெடி பண்ணுவோம். ஃபீவரா இருந்தாலும் சரி, கோல்டா இருந்தாலும் சரி, நான் வீட்டில இருந்து தான் கண்டிப்பா ரெடி பண்ணி என் குழந்தைங்களுக்கு கொடுப்பாட்டுவேன். என் குழந்தைக்கு 2 வயசு ஆகுது. அவளை மோஸ்ட்லி நான் ஒரு 5 டைம்ஸ் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவேன். ரொம்ப ஃபீவர் அதிகமா இருந்ததுன்னா மட்டும் தான் நான் கூட்டு போவேன். வேற விஷயத்துல கூட்டு போயிருப்பேன். தவிர இந்த சளி பிடிச்சிட்டு ஃபீவர் வருது அதுக்குன்னா அடிக்கடிக்கு நான் ஹாஸ்பிட்டலாம் கூட்டு போக மாட்டேன். வீட்டிலே நான் கசாயம் ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துனா 2 டேஸில் கண்டிப்பாக கன்ஃபார்மாக க்யூர் ஆகிடும். ஃபஸ்ட்டு 1 டேஸில் பார்த்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கோல்டு வந்து கம்மியாக அந்த இரும்பல் கோல்டு குருன்றதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். செகண்ட் நாள் ஊற்றுனா சரியாகவே போயிடும். அதுக்காக தான் நான் இந்த இது பண்ணியிருக்கேன். இன்றைக்கும் என் குழந்தைக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்காமல் இருக்குது. அதுக்காக தான் நான் ரெடி பண்ணி போயிருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி வாங்க, என்னென்ன பொருள் தேவை அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே வாங்க, எந்தெந்த பொருள் தேவை அப்படின்றத நான் இந்த இதில் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, ஃபஸ்ட்டு துளசி இலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த துளசி இலையில் ஒயிட் கலரில் இருக்குது, கருந்துளசின்ட்டு ரெண்டுமே இருக்குது. இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து அந்தளவுக்கு மருத்துவ குணம் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த கருந்துளசி அப்படின்றது வந்து இந்த கருந்துளசி வந்து கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கும். இதில் ஒட்டிகிட்ருக்கு. ஒரு நிமிஷம். ஓகே இந்த கருந்துளசி வந்து இந்த இது இலை கூட காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னாவே கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கா மாதிரி இருக்கும். இந்த கருந்துளசின்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணா துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இது வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இப்போ தான் நாங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தில் வாங்கி வச்சுருவோம். இது எல்லாமே எங்கள் வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்தது தான். ஸோ நீங்களும் கொஞ்சம் ஒரு சின்ன தொட்டியாக இருந்தாலும் நீங்கள் வச்சு வளர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா குப்பைமேனி இலைன்னு சொல்லுவோம். இங்கே நிறைய ரோட்டில் ஓரத்துலலாம் கிடைக்கும், முளைச்சிருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவும் இந்த சளியை வந்து ரொம்ப கக்குவான இரும்பலெல்லாம் ரெடி பண்ணுறது, கரைச்சி வெளியே கொண்டு வரதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். நெக்ஸ்ட் ஒன் வந்து 2 வெத்தலை எடுத்திருக்கேன். வெத்தலையும் எங்கள் தோட்டத்தில் தான் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா கற்பூரவள்ளி இலை. எல்லாருக்குமே தெரிஞ்ச இந்த கற்பூரவள்ளி இலையும் இரும்பலுக்கு, சளிக்கு, அதுக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் எடுத்துருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம பண்ண போகிறோம். இந்த கசாயத்தை ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா, இது எல்லாமே ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க கிருமி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மஞ்சள் தூளை இது பண்ணிவிடும். லைட்டாக உப்பு போட்டுக்கிறதாலும் போட்டுக்கலாம். அதை விட இது வந்து கொஞ்சம் பின்னாடியெல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது பின்னாடியெல்லாம் கொஞ்சம் டஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும் இந்த இலையில் மட்டும். மீதெல்லாம் நார்மலாக வாஷ் பண்ணி எல்லா இலையுமே எடுத்துருக்கேன். அதனால தான் இதை நான் ஒரு வாட்டி வாஷ் பண்ணியும் காமிச்சேன். இது கூட வேணும்னா நீங்கள் வந்து இது கூட கொஞ்சம் தூதுவளையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிற ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கோம். பட் அது வந்து மழையினால எல்லா இலையும் உதிர்ந்து போச்சு. நெக்ஸ்ட் டைம் போட்டு சொல்ல கண்டிப்பாக எல்லாமே போட்டு தான் நான் செய்வேன். இந்த 5 இலையாக கன்ஃபார்மாக இருக்கும். உங்கள் வீட்டில் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதை போட்டு செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். சரிங்க, இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் ஒரு சொம்பளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்குங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த துளசி இலையை எடுத்துருக்கோம். துளசி இலையை கொஞ்சம் இது மாதிரி பிச்சு போட்டுங்க. இதை கட் பண்ணி போட்டதுன்னா ஓகே, ஆனால் பிச்சு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி கொஞ்சம் பிச்சு போட்டுருவோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா இந்த வெத்தலையை எடுத்துருக்கேன். இந்த வெத்தலையும் துண்டாக நறுக்கி இதில் போட்டுருங்க. போட்டு நெக்ஸ்ட் ஒன்று வந்து இந்த குப்பைமேனி இலையும் லைட்டாக இது மாதிரி பிச்சு போட்டால் ரொம்ப அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா இறக்கும். அந்த ஜூஸ் தான் குழந்தைங்களுக்கு அந்த சளியெல்லாம் எடுக்கிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா இந்த கற்பூரவள்ளி எடுத்திருக்கேன். 1 2 3 4 5 லீஃப் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு 4 இருந்தால் கூட ஓகே தான். நீங்கள் எந்த அளவுக்கு போடணுமோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். எடுத்து போட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் கொஞ்சோண்டு ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக போடுங்க. அசிடிட்டி ரொம்ப நெஞ்செரிச்சல் அது மாதிரி அதிகமாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் கம்மியாக போடுங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு 2 சிட்டிக்கு அளவுக்கு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு 5-6 அந்தளவுக்கு எடுத்துப்போம், ரொம்ப வேண்டாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு குடிக்க மாட்டாங்க இல்லையா, அதனால் காரம் அதிகமாக இருக்குன்றதுனால மிளகு எடுத்திருக்கேன். இதில் போட்டு கொஞ்சம்
இந்த பூண்டு நைக்கிற கல்லில் வந்து நல்லா நச்சு எடுத்துகிட்டு போனால் அது வந்து நல்லா ஜூஸ் இறங்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக எடுத்து அதிலே போட்டுருவோம். நெக்ஸ்ட்டு இந்த இஞ்சி துண்டு, ஒரு துண்டு இஞ்சி துண்டு வச்சுருக்கு இல்லையா, அதுவும் கொஞ்சம் இஞ்சி எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் நச்சு எடுத்துங்க. மிக்சியில் போட்டுறாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் நல்லா இந்த உரல் கல் வச்சு நல்லா நச்சு எடுத்துட்டிங்கன்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஜூஸ் நல்லா வரும். ஓகே, இந்தளவுக்கு நச்சாவே போதுமானது. அந்த சாறு நல்லா இறங்கிடும். ஓகே, இது நம்ம செய்யறதுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதை அடுப்பில் வைக்க வேண்டியதுதான். இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம கஷாயத்தை ரெடி பண்ண போகிறோம். நம்ம கஷாயத்தை அடுப்பில் வச்சுட்டு ஆன் பண்ணியாச்சு. அது நல்லா கொதிச்சு நல்லா கண்டிப்பாக ஒரு ஒரு 20 நிமிஷம் ஆனாலும் ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த ஜூஸில் நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே கொடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு குடிக்கலைன்னா கொஞ்சோண்டு பனவெட்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே வேணாலும் அப்படியே கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே குடிக்காத குழந்தைங்களுக்கு லைட்டாக கொஞ்சோண்டு சேருங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. அந்தளவுக்கு கொடுத்தீங்கன்னாவே கண்டிப்பாக ஒரு நாளில் கண்டிப்பாக சரியாயிடும். இதை ட்ரை பண்ணுங்கள். இருங்க, வெயிட் பண்ணுவோம் அது கொதிக்கிற அளவுக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லாவே கொதித்து வந்துட்டுருக்கு. நல்லா பார்க்கலாம். இது மாதிரி நல்லா கொதித்து வந்ததுங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லா கொதிக்க சொல்லவே நல்லா தெரியும். நல்ல வாசனையும் நல்லாவே இருக்கும். அது ஸ்மெல்லே நல்லா இருக்கும். அந்த வாசனை அது பண்ணால் தான் அந்த மூக்கடைப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி ஃபீல் வரும். நீங்கள் இதை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நல்லா ஒரு 20 நிமிஷம் நல்லா சுண்டி வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சூப் மாதிரி குடிக்கிறதுக்கு இது பண்ணலாம். ஓகேங்க, நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது மாதிரி 1 கப்பு அளவுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 2 வயசு குழந்தைங்கன்னா இந்த கப்பில் பாதி கப்பு அளவுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா போகும். இது காலையில் சாயந்தரம் 2 வேளையுமே கொடுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் இதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாகவே நல்லாயிருக்கும். இது குடித்த உடனே கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. சரிங்க, இந்த வீடியோவில் இந்த ஒரு பயனுள்ள தகவல்களை நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோஸ் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நாங்கள் குழந்தைங்களுக்கு காரம் செய்வோம்ல, உரமருந்து சொல்லுவோம், காரம் சொல்லுவோம், அது எப்படி ரெடி பண்ணுவோம், என் குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.